வணக்கம், நான் உங்கள் வெங்கட்ரமணி பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க போவது குருவாயூர் கேசவனை பற்றி. இந்த குருவாயூர் கேசவன் என்பவர் மனிதன் அல்ல, இவர் 5 அறிவு பிடித்த சாதாரண ஒரு யானை. இந்த யானைக்கும் பகவான் மோட்சம் கொடுத்தார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இல்லையா? என்னடா இது, நம்மளும் சுவாமி மேலே பயங்கர பக்தி கொண்டிருக்கோம், நம்மளுக்கே பகவான் காட்சி தரவில்லை என்றால் இந்த யானைக்கு எப்படி காட்சி கொடுத்தார் என்பது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் இல்லையா? யானை குருவாயூரின் மீது ரொம்ப பக்தி கொண்டது. காலையில் எழுந்து குருவாயூரப்பன் முகத்தான் விழிக்கும். குருவாயூரப்பன் முன் நமஸ்காரம் பண்ணி குருவாயூரப்பன் கோயிலை ஒரு வலம் வந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான யானை. மனிதனுக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு பக்தி கிடையாது, ஆனால் அந்த யானைக்கு பக்தி உண்டு. அந்த யானைக்கும் பகவான் அருள் பாலித்து மோட்சம் கொடுத்தார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறது இல்லையா? வாருங்கள், இன்று நாம் அந்த கதையை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்களிடம் பகிரவும். வாருங்கள், கதைக்குள்ளே போகலாம். இந்த குருவாயூர் கேசவன் என்ற யானை நீலாம்பூர் ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள் 1911ஆம் ஆண்டு குருவாயூரப்பனுக்கு தானமாக கொடுத்தார்கள். ஏன் தானமாக கொடுத்தார்கள்? நீலாம்பூர் மகாராஜாவுக்கு மலபார் சர்ச்சையிலிருந்து வேண்டிய பொருட்கள் அவருக்கு கிடைத்தது. அதனுடைய வேண்டுதலாக அவர் இந்த குருவாயூர் கேசவனை குருவாயூரப்பனுக்கு தானமாக கொடுத்தார். அந்த யானைக்கு 6 வயது இருக்கும். இந்த யானை 3.2 மீட்டர் உயரம் உள்ள கம்பீரமாக உயரம் கொண்டது. பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்கும், அதே சமயம் பணிவாகவும் இருக்கும். குருவாயூரப்பனிடம் பக்தி நிறைந்தது. குருவாயூரப்பனை தவிர வேறு எந்த கோவிலுக்குமே அது பரிவர்த்தனை போகாது. குருவாயூரப்பன் கோவிலுக்கு தான் இப்போ வேறு எந்த கோயிலுக்கு போனாலும் போகாது. அப்படி ஒரு குருவாயூரப்பன் மீது ரொம்ப அபார பக்தி கொண்டது. குருவாயூரப்பனை தவிர வேறு யாரையும் தன் முதுகில் ஏற்றாது. ஒவ்வொரு ஏகாதேசி என்றும் அமாவாசை கழிந்து வளவரை பட்சத்தில் வரும் சுக்லபட்ச ஏகாதேசி, பௌர்ணமி கழிந்து தேய்பெரி வரை கிருஷ்ணபட்ச ஏகாதேசி என்றும் இந்த யானை சாப்பிடாது, உணவு அருந்தாது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக யானை. அவ்வளோ குருவாயூரப்பன் மேலே பக்தி இருப்பது. இந்த யானை வந்த புதிதில் ரொம்ப குறும்புத்தனம் பண்ணோம். குருவாயூர் அந்த கோயிலை சுற்றி ஓடி வரும். அவ்வளோ குறும்புத்தனம் பண்ணோம். அதனுடைய குறும்புத்தனத்தை கொண்டு மக்கள் ரசித்தார்கள். உருவப்படத்தையும் தன் முதுகில் ஏற்றினது கிடையாது. இந்த யானை ஒவ்வொரு ஏகாதசி என்றும் விரதம் இருக்கும், எதுவும் சாப்பிடாது. அப்படி ஒரு பக்தி உள்ள யானை. ஒவ்வொரு வருஷமும் குருவாயூரப்பன் கோயிலில் திருவிழா வரும். அந்த திருவிழா 41 நாள் நடக்கும். குருவாயூர் கேசவன் யானை தான் அதில் முன் இருக்கும். குருவாயூரப்பன் படத்தை கேசவன் யானை மீது ஏற்றி ஊர்வலம் வருவார்கள். ரொம்ப சந்தோஷமாக குஷியாக யானையும் கலந்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக ஊர்வலம் வரும். இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுது 41 நாள் நன்றாக முடிந்தது. இப்படியாக பல வருஷம் குருவாயூரப்பனை முதுகில் ஏற்றி அந்த யானை குருவாயூரப்பன் மீது ரொம்ப பக்தி கொண்டு குருவாயூரப்பனையே சரணாகதி அடைந்தது. இப்படியாக காலம் ஓடிக்கொண்டே இருந்தது. 1976ஆம் வருஷம் டிசம்பர் 2ஆம் நாள் வந்தது. முதல் நாள் தசமி. அந்த தசமி திதி அன்று பகவானுக்கு பூஜை செய்கிறார்கள். குருவாயூர் கேசவ யானைக்கும் தங்க கிரீடம் பூட்டி அழகு பார்க்கிறார்கள். முதல் தடையாக அதன் உடலில் நடக்கம் கண்டது. அதால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடனே என்னடா இது, யானைக்கு உடம்பு சரியில்லை என்று கால்நடை மருத்துவர்கள் அழைக்கிறார்கள். அவர் வந்து பார்த்து மருந்து கொடுத்தும் அந்த யானை சரியாக சாப்பிடவில்லை, உணவு அருந்தவில்லை. சரி என்று வேறு ஒரு யானையை வைத்து ஊர்வலம் ஏற்றி வருகிறார்கள். இந்த கேசவன் யானை ஒன்றும் செய்ய முடியாமல் கண்ணீர் விட்டு மல்கி அழுது ஓரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தது. குருவாயூரப்பா, ஏன் இப்படி சோதனை பண்ணுற நீ? நான் தானே இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷ காலம் உன்னுடைய பழத்தை என் முதுகில் வச்சு ஏற்றிட்டு வந்தேன். இன்று என்னை இப்படி சோதனை பண்ணிட்டிய, எனக்கு நீ மோட்சத்தை கொடுத்துரு அப்படி சொல்லி மனசுக்குள்ளே வேண்டிக்கிறது. மனிதனுக்கு மட்டும் பக்தி இல்லை, யானைகளுக்கும் உண்டு. அதாவது இந்த பக்தி என்பது எல்லா ஜீவசனும் உண்டு. மனது என்று சுத்தமாக இருந்தால் பக்தி எப்போதும் பகவானிடத்தில் நிலைத்திருக்கும். அது மாதிரி இந்த யானை குருவாயூரப்பன் மேலே ரொம்ப பக்தியாக சிரத்தையாக இருந்தது. ஊர்வலம் வந்தது. தசமி அன்று இரவும் வந்தது.
சாமி குருவாயூரப்பனோட அந்த மேலே சத்தம் கேட்குறது, அந்த யானை போயிட்டு வாளியிலிருந்து தண்ணி இறைச்சி ஊற்றி குளிச்சுட்டு எதுவும் சாப்பிடாம மறுநாள் காலை வைகுண்ட ஏகாதசி. ஆனால் குருவாயூர் அந்த குருவாயூர் வந்து குருவாயூர் ஏகாதசின்னுவான். அந்த குருவாயூர் ஏகாதசி விடியாலம் அந்த அறிவை பாருங்கள். அந்த பகவான் அப்படியே வலம் வந்து அந்த கோயில்களோடு அந்த உயிரை விடலை. பகவானை கொடிக்கம்பத்தி வெளியில் வந்து பெருசாக பிளறி ஒரு நமஸ்காரம் பண்ணினது. நமஸ்காரம் பண்ணி எழுதுக்கே இல்லை, பகவான் அதுக்கு மோட்சத்தை கொடுத்தார். இப்படியாக அந்த குருவாயூர் கேசவன் 1976ஆம் வருஷம் 2ஆம் நாள் டிசம்பர் 2ஆம் நாள் மார்கழி மாதம் அதன் உயிர் பிரிந்தது. பகவான் அதுக்கு குருவாயூர் ஏகாதசி சென்று முக்தி கொடுத்தார். இது உங்களால் நம்ப முடிகிறது இல்லையா? மனிதனுக்கு மாத்திரம் பக்தி நாணம் எதுவும் இல்லை, மிருகத்துக்கும் உண்டு. மனது தான் காரணம். அதனால் எல்லோரிடமும் சாந்தமாக இருங்கள். ஒரு மனிதன் மனதை துன்பப்படும்படி பேசாதீர்கள். எல்லோரும் எளிமையார்கள். உங்களை தேடி ஒரு உதவி என்று சொன்னால் அவர்கள் உதவுங்கள். இல்லை என்றால் ஒன்றும் சொல்லாதீர்கள். நிறை கண்டால் போற்றுங்கள், குறை கொண்டால் ஒன்றும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் குறையில்லாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. போட்டி பொறாமைக்கு நிறைந்தது தான். அது மனிதனுடைய மனம்ன்றது விசித்திரமானது. எப்போது எது நினைக்கும் என்று சொல்ல முடியாது. அப்படின்னா அந்த நினைவு வரும்போது அதனால்தான் பகவான் நாமத்தை கொடுத்தார். மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள். மற்றவர்களை குறை கூறும் முன் உங்கள் குறைகளை பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் மனித நியதி. இதுதான் பகவான் கிருஷ்ணன் வந்து சொல்கிறார். அந்த குருவாயூர் கேசவன் யானை அது வாழ்ந்தது கிட்டத்தட்ட 70 வருஷ காலம். அந்த 70 வருஷ காலம் சாதாரண யானை அந்த குருவாயூரப்பனை பார்த்து நினைத்தே தான் அது வாழ்ந்தது. அதுக்கு பாருங்கள், குருவாயூர் ஏகாதசி சென்று அதுக்கு இருக்கிற ஒரு சமத்து கூட மனிதனுக்கு கிடையாது. பிரகாரத்துக்குள்ளே உயிரை விட்டால் எங்கே நம்மளால் அந்த கோயில் புனிதம் கெட்டு போடுமோ என்று சொல்லி வெளியில் வந்து தன் தும்பிக்கை தூக்கி பிளறி நாராயணா என்று அதனுடைய மொழியில் சொல்லி நமஸ்காரம் பண்ணி உயிரை விட்டது. இதில் என்ன தெரியுது என்றால், பக்தி என்பது மனிதருக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசியும் பக்தி உண்டு. அன்பே கடவுள். எல்லோரும் அன்பாக இருங்கள். இறைவனை அடைய பக்தி தான் முக்கியம். அதனால் பக்தியோடு பகவானை தியானம் பண்ணுங்கள். எனக்கு பிடித்த ஒரு ஸ்லோகத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்லோகம். ஸ்ரீராமம் ரகுகுலத்திலகம் சிவ சானு சாக்குரிதா சீதாஸ்தகரம். ஸ்ரீராமம் ரகுகுலத்திலகம் சிவ தனு சாக்குரீதம் சீதாஸ்தகரம் அங்கல்ய பரணசோபிதம் சூடாமணி தர்சனகரம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய செய்விதம் ஹர்வமங்கள காரியானுகூலம் ஸ்ரீராமச்சந்திர பாளையமாம். ஜெய் ராம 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 ஜெய் நாராயணன் துணை, ஸ்ரீ குருவாயூர் கேசவன் துணை. இன்று வியாழக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை இருந்தால் குருவாயூர் கேசவனும் உயிரை விட்டது. அதனால் பக்தியோடு இறைவனை தியானம் செய்யுங்கள். பக்தியே சிறந்த மார்க்கம். நன்றி, வணக்கம்.